நிறைய டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு நான் எந்த ஃபுட்டு சாப்பிட்டா சுகர் இன்க்ரீஸ் ஆகுன்ற மாதிரியான டவுட்ஸ் இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம ஒரு சீரீஸ் பண்ணலாமேன்னு யோசிச்சேன். அதுக்காக எடுத்த வீடியோ தான் இது. அம்மாவோட மார்னிங் எம்டி ஸ்டமக்ல சுகர் பார்த்தப்போ 139 இருந்துச்சு. அவங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 அடை தோசை வித் கீ போட்டது, கொஞ்சமா சாம்பார்ல இருந்த முள்ளங்கி, அப்புறமா வாழைப்பூ பொரியல் வச்சு சாப்பிட்டாங்க. இது சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்களோட சுகர் லெவல் பார்த்தீங்கன்னா 187 இருந்துச்சு. ஸோ அடை தோசை அவங்களோட சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணல.